ஹலோ மச்சான். டேய் மச்சான், டேய் இரா, டேய் நான் தமிழ்நாடு விட்டு ரொம்ப வெளியே வந்துக்கிறேன். வந்த உடனே ஃபர்ஸ்ட் உன் காசு கொடுக்கணும் மச்சான். சரி இரா, வைடா, டேய் வைடா. இல்ல மச்சான். அடங்கொய்யால மச்சான் போன் குடுறா. ஏன் கால் கூட பேசணும்? போன் கொடுத்த பிரேக்கப் தான். இல்ல அதெல்லாம் ஒண்ணு பேசலாம், கொடுக்க மாட்டோம், கால் கூடாது. அட போன் குடுறா. ஹலோ ஹலோ, நான் பிரியா பேசுறேன்டா கிரி. எந்த பிரியா? ஏய் கிளாஸ்ல ஒண்ணா படிச்சுமே. நீனா நான் திடீர்னு இப்பலாம் கால் பண்ணிட்டீங்க. நீ கூட என்ன ஒன்ஸா பார்த்ததானே? இதெல்லாம் ஏன் இப்படி ஞாபகம் படுத்துற? ஏய் இல்லடா, உங்க ஊருக்கு வந்திருக்கேன், உன்னை பார்க்கணும்னு தோணுதுடா. எங்க இருக்க? இங்கதான் உங்க வீட்டு பக்கம். இல்ல நீ அங்கே நான் ஒரு 2 நிமிஷம் வந்துருவேன். ஐ லவ் யூ டா கிரி. மச்சான் சக்சஸ். எனக்கு பிரேக்கப் ரா குறா. ஹலோ ஹலோ சொல்றா. எங்க ஒன்னும் வரவே இல்லை, நானே வந்து வந்துட்டேன்டா. சரி, வா வா வா. காசு ஆயிரம் போக்குறா.